Bye.
பொழுதே சுருக்கும் பொழுதலை புனையலே
Umar
இது வச்சிருக்கிறாங்க வாசிச்சு வச்சிருக்காங்க நல்ல வீடு செய்ய விருப்பம் பிள்ளையா இருக்கு.
யாருங்க இருப்பாங்க அங்கே கொண்டு வாருங்க கிட்ட வந்தெல்லாம் வாங்கணும் அங்கே தம்பி ஒன்றும் அது மட்டும் இமெயில் பேக்கில் போட்டு வைக்கணும் ஒரு பேக்கத்துக்கு வாங்கிக்கலாம் இதில் கையில் பால் விட்டு மட்டும் வாங்காது இவ்வளோ விட முடியுமா இவ்வளோ விட முடியும்
நானே வண்டி கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு ஏற்ற ரேட்டு தான். நீங்கள் என்னோட இப்படி எப்படி சொல்லுங்க.
என்ன பார்க்குறதுக்கு இது இதில் பார்த்து கொடுத்து வந்துடுறாங்க சொல்லி விடுங்க
Yeah.
போட்டு நீ நல்லதை தொடங்கி விடும் கிடைத்து விடும் பிள்ளையார் சுழி போட்டு விடு உள்ளத்திலும் குடியிருப்பார் என்னாலும் விநாயகனில் அவன் அருள் நலம் சேர்க்கும் சுழி போட்டு நீ பெற்றோர்க்கு மேலான என்றார் தொழும்போது நம் துதிக்கும் அவன் அருள் நலம் சேர்க்கும்
காட்டும் ஐங்கரம் பேரருளை பற்றி விட்டால் கிடை சாய்ந்து விட்டால் அக்கணம் சடுதியிலே காக்க வரும் கண் கூடா இது நிஜம் தொடங்குகின்ற காரிய தடைகள் எல்லாம் விலகிவிடும் தாழ் புடிச்சு வணங்கிடு கஜநடை அணிவகுத்து கூட வரும் பூதகண பெரும்படை ஆடி வரும் மரசமர பிள்ளை நடை கஜநடை அணிவகுத்து கூட வரும் பூதகண பெரும்படை நாடி விட்டால் கிடைத்திடுமே புதிருக்கெல்லாம் ஓர் விடை நாடி விட்டால் கிடைத்திடுமே புதிருக்கெல்லாம் ஓர் விடை நாயகனின் கருணையிலே நீங்கிடுமே வரும் தடை நாயகனின் கருணையிலே நீங்கிடுமே வரும் தடை தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு தொடங்கிடு தடைகள் எல்லாம் விலகிவிடும் தாழ் புடிச்சு வணங்கிடு தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு தொடங்கிடு தடைகள் எல்லாம் விலகிவிடும் தாழ் புடிச்சு வணங்கிடு ஓங்கார கணபதியே குட்டி கொண்டு வழிபடு உன்னுடைய வேண்டுதலை அவரிடத்தில் சொல்லிவிடு ஓங்கார கணபதியை குட்டி கொண்டு வழிபடு உன்னுடைய வேண்டுதலை அவரிடத்தில் சொல்லிவிடு தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு தொடங்கிடு தடைகள் எல்லாம் விலகிவிடும் தாழ் புடிச்சு வணங்கிடு குணநிதியை வழிபடு காலமெல்லாம் காக்க வரும் சிவநிதியை வணங்கிடு கணபதியை வழிபடு குணநிதியை வழிபடு காலமெல்லாம் காக்க வரும் சிவநிதியை வணங்கிடு கணபதியை வழிபடு குணநிதியை வழிபடு காலமெல்லாம் காக்க வரும் சிவநிதியை வணங்கிடு கணபதியை வழிபடு குணநிதியை வழிபடு காலமெல்லாம் காக்க வரும் சிவநிதியை கணேசா பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு வள்ளலார் கணபதியில் நல்லாசியும் அருளும் கிடைத்துவிடும் பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு குளத்தடியில் நம் கணபதி அமர்ந்திருப்பார் ஒவ்வொரு மனிதன நல் உள்ளத்திலும் குடியிருப்பார் எல்லோரும் நலம் காண எண்ணுகின்ற மனிதருக்கு என்னாலும் விநாயகனில் திருவருள் துணை இருக்கும் தினம் தினம் மனம் துதிக்கும் அவன் அருள் நலம் சேர்க்கும் பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு
பெற்றோர்க்கு மேலான உலகம் இல்லை என்றார், கற்றோர்க்கு மேலான பெரியோர் இல்லை என்ற தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு தொடங்கிடு. தடைகள் எல்லாம் விலகிவிடும், தாழ் புடிச்சு வணங்கிடு. தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு தொடங்கிடு. தடைகள் எல்லாம் விலகிவிடும், தாழ் புடிச்சு வணங்கிடு. ஓங்கார கணபதியை கூட்டிக் கொண்டு வழிபடு. உன்னுடைய வேண்டுதலை அவரிடத்தில் சொல்லிவிடு. ஓங்கார கணபதியை கூட்டிக் கொண்டு வழிபடு. உன்னுடைய வேண்டுதலை அவரிடத்தில் சொல்லிவிடு. தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு தொடங்கிடு. தடைகள் எல்லாம் விலகிவிடும், தாழ் புடிச்சு வணங்கிடு. பிரணவமான ஓங்கார பேரருற்றி விட்டால் கிடைத்திடுமே பெருவரம். ஓங்கார வடிவம் காட்டும் ஐங்கரம், பேரருளை பற்றி விட்டால் கிடைத்திடுமே பெருவரம். சரணம் என்று காலடி விட்டால் அக்கணம், சரணம் என்று காலடி சாயும் கண் கூடா இது நிஜம். தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு மரசமர பிள்ளை நடை கஜநடை உதகண பெரும்படை ஆடி வரும் மரசமர பிள்ளை நடை கஜநடை அணிவகுத்து கூட வரும் பூதகண பெரும்படை. நாடி விட்டால் கிடைத்திடுமே புதிருக்கெல்லாம் ஓர் விடை. நாடி விட்டால் கிடைத்திடுமே புதிருக்கெல்லாம் ஓர் விடை. நாயகனின் கருணையிலே நீங்கிடுமே வரும் தடை. நாயகனின் கருணையிலே நீங்கிடுமே வரும் தடை. தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு தொடங்கிடு. தடைகள் எல்லாம் விலகிவிடும், தாழ் புடிச்சு வணங்கிடு. தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு தொடங்கிடு. தடைகள் எல்லாம் விலகிவிடும், தாழ் புடிச்சு வணங்கிடு. ஓங்கார கணபதியை கூட்டிக் கொண்டு வழிபடு. உன்னுடைய வேண்டுதலை அவரிடத்தில் சொல்லிவிடு. ஓங்கார கணபதியை கூட்டிக் கொண்டு வழிபடு. உன்னுடைய வேண்டுதலை அவரிடத்தில் சொல்லிவிடு. தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு தொடங்கிடு. தடைகள் எல்லாம் விலகிவிடும், தாழ் புடிச்சு வணங்கிடு. கணேசா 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 யார் பிள்ளை என்ற போது பிள்ளையார் என்று பேர் கொண்டு வந்த பிள்ளை முழு முதற் கடவுளாய் அருளும் பிள்ளை முழு முதற் கடவுளாய் அருளும் பிள்ளை நீ தொழுவோர்க்கு துணை நின்று காக்கும் பிள்ளை யார் பிள்ளை என்ற போது
பிள்ளையார் என்று பேர் கொண்டு வந்த பிள்ளை